ஹலோ guys, வெல்கம் பேக் டு அவர் சேனல். யாருக்கெல்லாம் ஒகேனக்கல் போர் அடிச்சிச்சோ அவங்களாம் மறக்காமல் இந்த ஃபுல் வீடியோவை பாருங்கள். இதுதான் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை தட்டிக்கோங்க. நம்ம பாலக்கோட்டிலேருந்து ஜஸ்ட் 35 கிலோமீட்டர்ஸ் அப் டு டைம் 30 to 45 மினிட்ஸில் இருக்க நியரஸ்ட் வாட்டர் ஃபால்ஸுக்கு தான் நம்ம போகிறோம். இந்த சம்மர் சீசன்லேயும் வாட்டர் ஃபால்ஸான்னு கேட்டிங்கன்னா ஆமாங்க. இது நம்ம பாலக்கோட்டிலேருந்து ஜஸ்ட் 35 கிலோமீட்டர்ஸ்லேருந்தும், தர்மபுரியிலேருந்து ஜஸ்ட் 30 கிலோமீட்டர்ஸும், பெண்ணாகரத்துலேருந்து ஜஸ்ட் 5 கிலோமீட்டர்ஸும், பாப்பார்பட்டியிலேருந்து 20 கிலோமீட்டர்ஸில் நியரஸ்ட்டாக இருக்கிற வாட்டர் ஃபால்ஸ் தான். வாட்டர் ஃபால்ஸ் பார்த்தீங்கன்னா பெரிய தும்கல், சின்ன தும்கல் 2 வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. நம்ம சின்ன தும்கல் வாட்டர் ஃபால்ஸுக்கு போகலாம். பாருங்கள் சன்செட் எப்படி இருக்குது பாருங்கள். அந்த மலைகள் அப்படியே பார்த்தீங்கன்னா அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ரீசனாக பெஞ்ச சீசனபிள் வாட்டர் ஃபால்ஸ் தான். ரீசனாக பெஞ்ச மழைனால இந்த வாட்டர் ஃபால்ஸில் இப்போ தண்ணி இருக்குது. ஸோ இந்த மந்த்து எண்டு வரைக்கும் தண்ணி இருக்கும். ஸோ யார் போனாலுமே இந்த மந்த் எண்டு வரைக்கும் போகலாம். சேஃப்டிஸு நம்மள் தான். பைக் பார்க்கிங் அங்கே எதுவுமே கிடையாது. ஸோ நியரஸ்ட்டாக ஒரு ஷாப் கிட்ட தான் நம்ம பைக் பார்க் பண்ணணும். ஸோ எல்லாருமே மறக்காமல் அவங்கவுங்க திங்ஸை அவங்கவுங்களே பார்த்துக்கலாம். பத்திரமா பார்த்துக்கோங்க. ஸோ எல்லாருமே அவங்கவுங்க திங்ஸை அவங்களே பார்த்துக்கோங்க. எடுத்துகிட்டு போகிற சேஃப்டிஸ் ஃபுட்ஸ் எல்லாருமே அவங்களதே தான். பாருங்கள் மலையூர் எவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ இந்த வீடியோவை சீக்கிரமாக அப்லோட் பண்ணணும் guys. 1 மந்த்துக்கு அப்புறம் நம்ம சேனலில் இதுதான் நம்மளுடைய 1 மந்த் அப்புறம் வர தரமான வீடியோ. பட் பார்த்தீங்கன்னா நம்ம ஐஃபோனோட டெம்பரேச்சர்ஸ் போனதுனால நம்மளால் நியரஸ்ட்டாக எதுவுமே எடுக்க முடியல. இந்த இடத்துல செம்ம டிராஃபிக் எப்போயுமே. இந்த டிராஃபிக் கிளியர் பண்ணிட்டு வாங்க அப்படியே முன்னாடி போகலாம். நம்ம நியரஸ்ட்டாக பாப்பார்பட்டி கிராஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கோம். ஆலமரத்துப்பட்டின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டாப் வரும். ஸோ அந்த ஸ்டாப்லேருந்து ஜஸ்ட் 1/2 கிலோமீட்டர் முன்னாடி 500 மீட்டர்ஸ் முன்னாடி போனீங்க அப்படின்னா ரைட் சைடில் ஒரு வழி போகும், நாகதாசம்பட்டி போகிற வழியில். ஸோ நாகதாசம்பட்டி வழியில் போனீங்க அப்படின்னா நியரஸ்ட்டாக நம்ம பெரிய தும்கல் வாட்டர் ஃபால்ஸுக்கு போயிடலாம். பாருங்கள் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக அவ்வளோ ஆசமாக இருக்குது. தாத்தா பார்த்தீங்கன்னா பழைய சோறு பச்சை மிளகா அப்படின்ட்டு பாட்டு போட்டிருக்கா. ஸோ வாங்க அப்படியே போகலாம் நம்ம. அங்கே பாருங்கள் மலைகள்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா பாம்பு போகிற மாதிரி ஒரு ரோடு இருக்கும். அங்கே பாருங்கள் ஸ்லோ பண்ணி காட்டுறேன். எப்படி தெரியுதுங்களா? அங்கே பாருங்கள் அந்த ரோடு தான். ஸோ வாங்க அப்படியே போகலாம். அங்கே பாருங்கள் ஒரே ஒரு வீடு அவ்வளோ பியூட்டிஃபுல்லான லொக்கேஷன். அங்கே பாருங்கள் செம்ம பிளேசஸ். நம்ம இதுவே ஐஃபோனில் எடுத்துருந்தோன்னா பயங்கரமாக வந்துருக்கும் வீடியோ. ஸோ நியரஸ்ட்டாகவே நான் இன்னொரு வீடியோவும் போடுறேன் உங்களுக்காக. ரீசனாக பெஞ்ச மழையில் சீசனபிள் வாட்டர் ஃபால்ஸ் தான். ஸோ இந்த ஃபால்ஸுக்கு எப்போ போகலான்னு பார்த்தீங்கன்னா மேலேருந்து டிசம்பர் வரையும் போகலாம். ஸோ மறக்காமல் போயிட்டு நாகதாசப்பட்டி ரீச் ஆனதுமே தாசம்பட்டியிலேருந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக போனீங்க அப்படின்னா ஒரே ரோடு தான், சின்ன தும்கல் வாட்டர் ஃபால்ஸ் வந்துடும். யார் யாருக்கு சரியான லொக்கேஷன் தெரியலையோ நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கூகுள் மேப்போட லொக்கேஷன் தரேன். ஸோ எல்லாருமே லொக்கேஷன் பார்த்துட்டு கரெக்டாக போங்க நியரஸ்ட்டாக. ஸோ சம்மர் சீசன்லேயும் இந்த மந்த் எண்டு வரையுமே நல்லாயிருக்கும் வாட்டர் ஃபால்ஸு. நம்ம ஃபால்ஸு கிட்ட வந்துட்டோம். ஸோ வாங்க அப்படியே ஃபால்ஸுக்கு போகலாம். இந்த ஃபால்ஸு நியரஸ்ட்டாக ஒரு ஷாப் இருக்கும், ரைட் சைடில் ஒரு வீடு இருக்கும், கேட் இருக்கும். கேட்டு பக்கத்தில் கேட் பூட்டி இருந்தாலும் உள்ளே போகலாம். நம்ம வந்துட்டோம், வாட்டர் ஃபால்ஸ் கிட்ட வந்துட்டோம். ஸோ இதுதான் வாட்டர் ஃபால்ஸு. ஸோ இங்கே நியரஸ்ட்டாக நிறுத்திட்டு அப்படியே போகலாம் வாங்க. இதாங்க வாட்டர் ஃபால்ஸோட லொக்கேஷன், மெயின் என்ட்ரன்ஸு. கேட்டு வந்து பூட்டி வச்சுருக்காங்க. ஸோ அப்படியே இறங்கி நடந்து தான் போகணும். வாட்டர் ஃபால்ஸ் கிட்ட வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா நம்ம வாட்டர் ஃபால்ஸ் வந்தாச்சு. இப்போ பாருங்கள் வாட்டர் ஃபால்ஸ் ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ நியரஸ்ட்டாக வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் கீழே இறங்கிட்டேன். ஆல்மோஸ்ட் கீழே இருக்கிற வீடியோ தான் இருக்குது. பாருங்கள் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. நேரில் நிற்கவே முடியல. மீன் ரொம்ப கடிக்குது. காலெல்லாம் நிற்கவே முடியல. நியரஸ்ட்டாக சொல்ல போனால் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் எடுத்துருக்கேன். செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குது. அந்த சவுண்டு கேட்டிங்கன்னா அப்படி பாருங்கள் நியரஸ்ட்டாக எப்படி இருக்குது. ஸோ அதே போல் எவ்வளோ அழகாக இருக்குது. நம்ம பசங்க வந்துட்டாங்க பாருங்கள். நம்ம பசங்க பாருங்கள் செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. பாருங்கள் மேலேருந்து அவ்வளோ அழகாக கீழே விழுது. ஸோ நம்ம ஊரில் கூட இப்படி ஒரு வாட்டர் ஃபால்ஸ் இருக்கா எனக்கு இப்போ தான் தெரியும். நம்ம பசங்க தான் லொக்கேஷன் ஷேர் பண்ணாங்க. பாருங்கள் நம்ம பசங்க போஸ்ட் தராங்க. வாங்க இதே பார்த்தாலே நம்ம ஃபன் தான், ஒரே ஃபன்னு தாங்க நம்ம பசங்களாம். அவங்களோட ஃபுட்டு அவங்களோட செலிபிரிட்டிஸ் எல்லாமே அவங்க சேஃப்டி பண்ணிக்கிறாங்க. நம்ம பசங்க பார்த்தீங்கன்னா சரியான பண்ணுங்க. செம்ம என்ஜாய் பண்ணலாங்க அந்த ஃபால்ஸு. நம்ம ஊரில் கூட இப்படி இருக்கான்ட்டு கொஞ்சம் பாருங்கள். அந்த பியூட்டிஃபுல்லாக அந்த வாட்டரோட ஃப்ளோரிங் பார்த்தீங்கன்னா நம்ம மேலே விழும்போது அவ்வளோ அழகாக இருக்குது. ஆனால் என்ன மீன் தான் நிறைய கிடைக்குது. நம்ம பசங்க அதை கூட இது பண்ணாமல் என்ஜாய் பண்ணிருக்காங்க. ரியலாகவே வந்தீங்க அப்படின்னா அவங்களோட கிளாத்ஸ் அதெல்லாம் எல்லாமே சேஃப்டி அவங்க தான் பார்த்துக்கணும். ஸோ சேஃப்டி ப்ரொடெக்ஷன் நான் எதுவுமே தரமாட்டேன். ஸோ அவங்களோட கிளாத் அவங்களோட இது தான்.
சம்மர் வாட்டர் ஃபால்ஸ் தான். இது வந்து சீசனபிள் வாட்டர் ஃபால்ஸ் தான். ஸோ வந்து நான் வந்தது வந்து மேலே தான் வந்திருக்கேன். ஸோ இதனால் இப்படி கம்மியாக இருக்குது தண்ணி. நியரஸ்ட்டாக நான் வந்து சீசனில் எப்படி இருக்குது தண்ணி அப்படின்னு சொல்லி நான் நியரஸ்ட்டாக ஒரு வீடியோ எடுத்து போடுறேன். இதுதான் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை தட்டிக்கோங்க. பாருங்கள் என்னோடய பிரதர்ஸ் வராங்க. பாருங்கள் அந்த ஃப்ளோடிங் வர்றது பயங்கரமாக இருக்குங்க. ரியலாகவே செம்மையாக என்ஜாய் பண்ணேன். நானும் 2-3 ஹவர்ஸ் இங்கே இது பண்ணேன். சரி, ஓகே, பாய். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறோம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.